என் பேர் அறிவழகன். கூட்டாளிங்களா அறிவுன்னு கூப்பிடுவாங்க. வாழ்க்கையில் சில பேர் சில தப்பு பண்ணுவாங்க. ஆனால் நான் வாழ்க்கையவே தப்பாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். கெட்ட சவகாசம், நிறைய தப்பு பண்ணியிருக்கேன், நிறைய பாவம் பண்ணியிருக்கேன். தெரிஞ்சு வீட்டில் யார் பேச்சையும் கேட்கறதில்ல. மற்றவங்க என்னை பார்த்து பயப்படும்போது எனக்கு ஒரு பெருமை, அது ஒரு மாதிரியான போதை. இன்னைக்கு பூரா கை கோசமா இருக்கு, எதுவும் மாட்ட மாட்டேன்னுது. நில்றா, அங்க பாரு, ஒருத்தன் பேங்க்ல காசு எடுத்துட்டு காடியில் ஏறிக்கிட்டு இருக்கான். அப்ப நான் அருவுக்கு கால் பண்ண வந்தானே. கோலா அங்க பாரு, கார்னர்ல அருவு பைக்ல உட்காந்து சைலண்டா ஸ்கெட்ச் போட்டுட்டு இருக்காரு. இன்னைக்கு செம்ம மசோலா. திருட்டு, வழிப்பறி, வெட்டு, குத்து, இதெல்லாம் பண்ணும்போது தப்புன்னு தோணலை. பட மச்சான் அறிவே, நம்ம தாமான்ல உன்னை பார்த்தாலே பார்க்க கூட வேணாம் மச்சான். உன் பேரை கேட்டாலே எல்லா பசங்களும் அலறானுங்கடா. என் பேரை சொன்னா ஒரு பயம். இந்த போதையை தான் என் கூட்டாளிங்க எனக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. நல்லா இருந்தது. யாராலையும் என்னை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு ஒரு ஆணவம், திமிரு. மச்சான், டேய் யாரா மச்சான் அப்படி ஓடியார? நம்ம அறிவை போட்டாங்கடா. என்னது, நம்ம அறிவை போட்டானுங்களா? எல்லாம் முடிஞ்சது. இப்போ நான் எங்க இருக்கேன்னு தெரியல. இங்க வேற யாரும் இல்லை. நான் மட்டும்தான் இருக்கேன். இங்க ஒரே இருட்டு. வாழ்க்கையில முத தடவையா மனசு ரொம்ப வலிக்குது. எல்லாரும் மறுபடியும் பார்க்கணும்னு மனசு ஏங்குது. என்னால முடியல. மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கிடைக்குமான்னு தெரியல, ஆனா கேட்கணும். அப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா. அம்மா, உங்க மடியில சாஞ்சு ஓனாலும் என்னால பாதிக்கப்பட்டவங்க அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். இதெல்லாம் இனிமே நடக்காதுல்ல. நான் மறுபடியும் உலகத்தில் புது மனுஷனா வாழ முடியாதுல்ல. இந்த நேரத்தில் நான் இல்லைன்னு நினைச்சு வருத்தப்படுறவங்களை விட சந்தோஷப்படுறவங்க தான் அதிகம். நான் உங்களுக்கு அவ்வளோ கெடுதல் செஞ்சிருக்கேன். மன்னிச்சிருங்க. இதான் கடைசி. இதான் நிரந்தரம். இருட்டு, வெறும் இருட்டு.